அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மை ஸ்டைல் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் லிவர். சிக்கன் லிவர் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/2 kg சிக்கன் லிவர் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது சின்ன சின்ன பீஸை நீங்கள் கட் பண்ணியும் நீங்கள் குக் பண்ணிக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அது நல்லா சூடான பிறகு இந்த லிவர் டைரெக்டாக எடுத்து இந்த எண்ணெயில் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த கலர் கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் எண்ணெயில் போடும்போது பார்த்து நீங்கள் போடணும். ஏன்னா போட்ட உடனே இது கொஞ்சம் வடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தட் உங்களுக்கு ஈஸியாக குக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரோஸ்ட்டு தான் பண்ண போகிறோம். ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு நல்ல பழுத்த தக்காளி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த ரா ஸ்மெல்லாம் கிளியராக போயிடுச்சு. பச்சை ஸ்மெல்லாம் போயிட்ட பிறகு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஏதாவது கறி எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணவே இல்லை. ஃபுல்லாக லிவர் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இது இந்த பச்சை ஸ்மெல் இது இருக்குல்ல, இந்த மிளகாத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணும் அதை பார்த்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மிளகாத்தூள் அதிகமாக காரம் இருந்துச்சுன்னா ஒரே 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுடலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் போட்டுட்டு கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி இந்த லிவரோடு சேர்ந்து நல்லா மேஷ் ஆகி குக் ஆகி ரோஸ்ட் மாதிரி வரட்டும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்க இந்த கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாலாம் இந்த தக்காளியிலேருந்து சேர்ந்து நல்லா மேஷ் ஆகி குக் ஆகி வந்தால் தான் இது ரோஸ்ட் மாதிரி இருக்கும். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை பாய்.